இந்த முறைக்கு போன முறைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. போன வாட்டி இந்த அளவுக்கு தண்ணி மழை பெஞ்சப்போ தண்ணி நிறைய வந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, ஓரளவுக்கு மக்கள் போற வர மாதிரி இருக்குது. முன்னாடி அந்த மாதிரி இல்லை. முன்னாடி எவ்வளவு தூரம் தண்ணி இருக்கும்? முன்னாடி முழங்காலுக்கு மேலே இருக்கும், இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நடந்து போகிற அளவுக்கு இருக்குது, வண்டி போகிற அளவுக்கு இருக்குது. முன்னாடி அது இல்லை. அதான் அவங்க இப்போ பரவாயில்ல, தண்ணி கம்மியாக ஆயினுக்குது. யார் வீட்டில் ஏற கொஞ்சம் வீட்டில் ஏறிச்சு அவள் தான். ஆனால் கஷ்டம் ரொம்ப படுறாங்க கவர்மெண்ட்டுக்காரங்க. தண்ணிலாம் நல்லா எடுக்கிறாங்க. 4 நாளாக ஆகுது. அவங்க நைட்டு இங்கேயே நைட்டும் பகலும் இங்கேயே தான் இருக்கிறாங்க. மோட்ரு மேலே மோட்ரு போட்டுனாங்கிறாங்க, மாற்றினேங்கிறாங்க, தண்ணியை தின்னாங்கிறாங்க. மழையால் என்ன பண்ண முடியும்? ஆனால் சாப்பாடு தான் வரமாட்டேங்குது இந்த சைடு. ஒரு வீட்டில் ஒரு சாப்பாடு வந்தால் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். போன முறையெல்லாம் இந்த மழைக்கு நிறைய தண்ணி நிற்கும், ஓரளவுக்கு சுமாராகுது இப்போதுக்கு.